அனைவருக்கும் வணக்கம். யோகா வித் யோகா. நான் உங்கள் யோககுமார். இந்த வீடியோவில் நாம் பார்க்க போவது தினசரி நம்முடைய உணவில் பயன்படுத்தும் மிளகின் அற்புத பயன்களை பற்றித்தான். பொதுவாக நாம் சூப் குடிக்கும் பொழுது மூக்கிலிருந்து நீர் வடியும். கேட்டால் ஒருத்தர் சொல்லுவார், சூப்பு சூடாக இருக்குங்கன்ட்டு. டீ கூட தான் சூடாக இருக்குது. டீ குடிக்கும்போது நமக்கு மூக்கில் தண்ணி வருது இல்லையே. அப்போ பொதுவாக எல்லாரும் என்ன சொல்லுவாங்க, சூப் குடிக்கும்போது ஏன் மூக்கில் தண்ணி வருதுன்னா, மிளகு போடுறேங்க, பெப்பர் தூள் போடுறதுல காரங்க அடிதாங்க. பச்சை மிளகா தானே காரம், அதை கடிச்சா கண்ணுன்னு தானே தண்ணி வரும். அப்போ மிளகு என்ன பண்ணுது, நம்முடைய மூச்சு குழாயை சுத்தம் பண்ணி அதுலேருந்து நீரை, கெட்ட விஷயத்தை வெளியே நீராக கொண்டு வருதுங்க. இவ்வளோ அற்புதமான மிளகு பார்த்தீங்களா. இப்போ இந்த மிளகை வச்சு ஒரு பாட்டி வைத்தியம் நாம் பண்ண போகிறோம். பார்க்கலாமா? 20 மிளகு எடுத்துங்க, இடிச்சிருங்க. ஒரு 3 டம்ளர் தண்ணி ஊற்றி மூடி வச்சு கொதிக்க வைங்க. அப்புறமா கொஞ்ச நேரம் கழித்து அதை ஆவி பிடிங்க. சரிங்களா? இந்த மாதிரி ஆவி பிடிச்சிங்கன்னா மூச்சுக்குழாய், நுரையீரல், தலை, இந்த மாதிரி உள்ளே இருக்கிற கெட்ட நீர் எல்லாமே கொஞ்சம் கொஞ்சமாக வெளியே வந்துடும் உங்களுக்கு. அதனால் தயவு செய்து மிளகு ஆவி பிடிக்கிறது ரொம்ப சாதாரணமான விஷயம். வாரத்துக்கு 2 முறை வெறுமனே நம்ம மிளகு ஆவி பிடிக்கலாம். அது இந்த இக்கட்டான சூழ்நிலையில், சரிங்களா, விட்டு விட்டு பிடிக்கலாம். ஒன்றும் தப்பு கிடையாது. யாருன்னா தலைவலியோ, ஜுரமோ, காய்ச்சலோ, சளியோ, தும்மலோ, இருமலோ இருந்தால் ஒரே நாளைக்கு 2 வாட்டி கூட நம்ம 20 மிளகு எடுத்து நசுக்கி கொதிக்க வச்சு ஆவி பிடிக்கலாம். ரொம்ப நல்லாயிருக்கும். உடனே நமக்கு ஒரு புத்துணர்ச்சியை தரும். ஒரு முறை இந்த மாதிரி ஆவி பிடிச்ச உடனே ஒருத்தர் ரொம்ப நல்லா இருக்குங்கன்னு சொன்னார். இது சாதாரண பாட்டி வைத்தியம் தாங்க. இது கடந்த 10 வருடங்களில் எமக்கு கிடைத்த அனுபவத்தையே யாம் இங்கு பகிர்ந்துள்ளோம். 20 மிளகை இடித்து 1 ஸ்பூன் மஞ்சள் பொடியை கலந்து 3 டம்ளர் நீரில் கொதிக்க வைத்து பிறகு ஆவி பிடித்தால் உடனடியாக நிவாரணம் கிடைக்கும், புத்துணர்ச்சியும் பெறலாம். உலகமே கஷ்டப்படுற இந்த இக்கட்டான நேரத்தில் நம்முடைய முன்னோர்களின் அறிவுத்திறனால், நம்முடைய உணவு பழக்கத்தால், நம்முடைய கலாச்சாரத்தால், நம்முடைய ஆன்மீகத்தால், நம்முடைய பெரியவர்களின் சொல்வதை கேட்க வேண்டும் என்ற நம்முடைய பழக்கத்தால் நம் பாரத நாட்டில் எத்தனை லட்சம் உயிர்கள் காப்பாற்றப்பட்டுள்ளது என்பதை நினைக்கும் பொழுது ஆறுதலாகவும் கொஞ்சம் பெருமையாகவும் உள்ளது. நன்றி, வணக்கம்.